ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சளி காய்ச்சல் இருந்து நம்மளை பாதுகாத்துக்கொள்ள அருமையான ஒரு கஷாயம் செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்களை முதல்ல பார்ப்போம். சுக்கு, மிளகு, திப்பிலி, இதை திரிகடுகோன்னு சொல்லுவாங்க. இது சளி மற்றும் சுவாச பாதையை சுத்தப்படுத்துறதுக்கு பெரிதும் உதவுது. அப்புறம் கருப்பேட்டி ஒரு துண்டு எடுத்திருக்கேன். இது கஷாயத்தோட கசப்பு தன்மையை குறைக்கிறதுக்கு உதவுது. அடுத்து எளிதாக கிடைக்கக்கூடிய 5 பச்சிலைகள் எடுத்திருக்கேன். தூதுவளை சளி மற்றும் சுவாச பாதையை சுத்தப்படுத்துறதுக்கு இது உதவுது. துளசி காய்ச்சலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கொள்ள உதவுது. கற்பூரவள்ளி சளி மற்றும் காய்ச்சலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கொள்ள உதவுது. வெற்றிலை நாள்பட்ட சளியிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கொள்ள உதவுது. ஆடாதொடை சளி மற்றும் சுவாசப்பாதையை சுத்தப்படுத்துவதற்கு பெரிதும் உதவுது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 1 இன்ச் அளவில் 2 சுக்கு இடித்து எடுத்துக்கோங்க. ஒரு 20லேருந்து 25 மிளகு இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க சுக்கு, மிளகு, அப்புறம் திப்பிலி, கருப்பு கட்டி, இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. ஆடாதோட ஒரு 2 இலை, துளசி ஒரு 20 இலை, கற்பூரவள்ளி ஒரு 6 இலை, தூதுவளை ஒரு 15 இலை, வெற்றிலை ஒரு 5 இலை, எல்லாம் சேர்த்து 1 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சு தண்ணி நல்லா கஷாயம் நல்லா கொதிக்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. கஷாயம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் கொதிக்க விடுங்க சிம்மில். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், கஷாயம் நல்லா வத்திருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி கஷாயத்தை ஒரு பாத்திரத்தில் விருத்தி எடுத்துக்கோங்க. இந்த கஷாயம் பெரியவங்களுக்கு 100 ml, சிறியவங்களுக்கு 50 ml கொடுக்கலாம். அதிக சளி தொந்தரவு உள்ளவங்க இதை வாரத்துக்கு 2 முறை எடுத்து வரங்க. மற்றவங்க மாதத்துக்கு 1 முறை எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.